வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல்ல வந்து பவர்ட்ராக் ஹீரோ 47 டிராக்டர் வந்து கொடுத்துறன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றி நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் எளிமையாகவும் ஃபஸ்ட்டாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த பவர்ட்ராக் ஹீரோ 47 வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2022 மாடலுங்க. ரொம்பவுமே புத்தம் புது வண்டிங்க. வண்டி வந்து ரொம்பவுமே மிக குறைந்த மணி நேரம் மட்டும்தான் வண்டி ஓடிக்குதுங்க. உங்களுக்கு அவர் மீட்டரே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. 472 மணி நேரம் மட்டும்தான் இந்த வண்டி ஓடிக்குதுங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இந்த விவசாய நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. ரெண்டையும் எப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 50 HP கேட்டகரி வண்டிங்க. உங்களுக்கு பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. வண்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 472 மணி நேரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலப்பை பணிகள் மட்டும்தான் செஞ்சுருக்கிறாங்க. வண்டி வந்து ஜெனினான கண்டிஷனில் ஷோரூம் கண்டிஷனில் இருக்கக்கூடிய பவர்ட்ராக் ஹீரோ 47 வண்டிங்க. பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு சுழற் கலர்பை ஓட்டுவதற்கு சட்டில் வால்வ் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. இந்த வண்டி கொண்டு 42 பிளேட் ரொட்டவேட்டர் வந்து பணி செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறனில் நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. இந்த டிராக்டர் அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பிடிஏ அவுட்புட் பவர் அப்படின்னு பார்க்கும்போது 43 HP அளவு கிடைக்குதுங்க. அதனால் வந்து 42 பிளேட் ரொட்டவேட்டர் தாராளமாக இந்த வண்டி கொண்டு பணிகள் செய்ய முடியுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சைடு கீர் வண்டிங்க. உங்களுக்கு வண்டி வந்து லிவர் ஆப்ஷனு எல்லாமே வந்து டெப்த் கண்ட்ரோல் வால்வு எல்லாமே இந்த வண்டியில் வந்துருங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. இந்த டிராக்டர் அதே மாதிரியே உங்களுக்கு இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் தருமபுரி அருகிலே தான் ஒரு விவசாயிட்டு இருக்குதுங்க. தருமபுரி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வண்டிங்க. உங்களுக்கு 4 டயருமே கமல் வந்த டயர், ஒரிஜினல் டயர், ஷோரூம் கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த டிராக்டர் அதே மாதிரியே கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5,70,000 ரூபாய் விலை சொல்கிறாருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவை இருக்கும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது விலை வந்து அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த பவர்ட்ராக் ஹீரோ 47 வண்டியை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.